குறிப்பாக நம்மளுடைய தமிழகத்திலே இருக்கக்கூடிய நீர்நிலைகளுடைய அமைப்பு ஆஹ், மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும் பொழுது மேம்பட்ட நிலையில் இல்லை என்பதுதான் வருத்தம். ஏனென்றால் இப்போ ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளெல்லாம் தண்ணீருக்கு குறிப்பாக கழிவு நீர்களை பயன்படுத்தி அதை மிகப்பெரிய ஒரு சிஸ்டமே வச்சிருக்காங்க. பட் நம்மகிட்ட அந்த சிஸ்டம் இருந்தால் கூட ஒரு முறைப்படியான சிஸ்டம் இல்லை. பல அரசாங்கங்கள் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே இந்தியாவில் இருந்தால் கூட, குறிப்பாக தமிழ்நாட்டிலே வந்தால் கூட அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. காரணம் என்னவென்றால் நிறைய மழைக்காலங்களிலே நமக்கு பருவமழையை நம்பி தான் நம்ம தமிழகம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை, வடமேற்கு பருவமழையை நம்பி தான் நமக்கு நீர் ஆதாரமே இருக்கிறது. அப்போ அந்த நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய மழைக்காலங்களில் மழையை நாம் முறைப்படியாக தேக்கி அதற்கு அந்த மழையை நம்ம சுத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவதற்கு உண்டான சிஸ்டம் இன்னும் பெரிய அளவிலே நம்ம தமிழகத்திலே யாரும் கொண்டு வரவில்லை. மழை பெய்யும் போது நிறைய வெள்ளத்துல வாட்டர் வேஸ்டாக போய் கடலிலே கலக்கிறது. இதை தடுத்து பல இடங்களிலே சிறு சிறு அணைகளை கட்டி அந்த அணைகளில் சுத்தப்படுத்தி எந்த இடத்துல நம்ம அணை கட்டுகிறோமோ அந்த அணை கட்டப்பட்ட சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு அந்த தண்ணீரை நம்ம சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நீர் மேலாண்மை மேம்பட்ட நீர் மேலாண்மை தேவைப்படுகிறது. இந்த மேலாண்மைக்கு அரசாங்கம் இன்னும் சொல்ல போனால் பல தொழில் நிறுவனங்களுடைய கூட்டமைப்போடு இதை சிறு சிறு அமைப்புகளாக கட்டமைத்து நீர் மேலாண்மையை மேம்படுத்துவது அரசினுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக தமிழகத்திலே நம்ம தமிழ் மாநிலத்திலே இது மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை நம்ம பண்ண வேண்டி இருக்கிறது. இது அரசாங்கம் மட்டுமல்ல, தன்னார்வ நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்க வேண்டும். இதற்கு சில வழிமுறைகளை நம்ம அமைத்துக் கொண்டு செயல்பட்டால் நீர் மேலாண்மை நம்ம அடுத்த தலைமுறைக்கும் நமக்கும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் பகுதி மாணவர்கள் இப்பயிற்சியை பெற நீங்களும் புரவலர் ஆகலாம். விவரங்களுக்கு திரையில் தோன்றும் வாட்ஸ்அப் எண்களில் ஏதேனும் ஒன்றிற்கு PDF ஆன்லைன் கோர்ஸ் என குறுஞ்செய்தி அனுப்பவும்.